உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஹை ஸ்பீட் ஃபேன் மாடல்லாம் என்னென்ன இருக்குன்றத பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த மாதிரியான ஹை ஸ்பீட் ஃபேன் நம்ம யூஸ் பண்றதுக்கான காரணம் நல்ல ஒரு ஹையரான ஏர் டெலிவரி நார்மல் ஃபேனை கம்பேர் பண்ணும்போது இதுல கிடைக்குங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதுல டபுள் பால் பேரிங் கொடுத்துருப்பாங்க, காப்பர் வைண்டிங்கும் நம்மளுக்கு பண்ணிருப்பாங்க. ஆன்டி ரஸ்ட்ல வரக்கூடிய பிளேட்ஸ் எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்களா. நார்மலா இந்த மாதிரியான ஹை ஸ்பீட் ஃபேன்ஸ் எல்லாமே 4 ஃபெதர்ஸோட உங்களுக்கு வருது. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா ஆர்பிஎம் எவ்வளவு இருக்கு அண்ட் பாத்தீங்கன்னா ஓவராலா அதோட டிசைன் என்ன பண்ணிருக்காங்க, ஆன்டி ரஸ்ட் மாடலா இதை கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கறதையும் நீங்க பார்க்கணும். மோர் தென் 850 ஆர்பிஎம்க்கு மேல நம்மளுக்கு இந்த ஃபேன்ஸ் இருந்தது அப்படின்னாலே ரொம்ப ஃபாஸ்டான ஒரு எஃபிஷியன்சியான ஒரு ஏர் நம்மளால எதிர்பார்க்க முடியும். 110 cmm அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர் டெலிவரி நம்மளுக்கு இதுல கிடைக்குமா அப்படிங்கறதையும் நம்ம பார்த்துக்கணுங்க. பவர் சேவிங்ஸ்ல வரக்கூடிய எஃபிஷியன்டான மோட்டார் நம்மளுக்கு இதுல பில்ட் பண்ணிருக்காங்களா, ஏரோ டைனமிக்ல வரக்கூடிய டிசைன்டு கான்செப்ட்ல பிளேட்ஸ் எல்லாமே உருவாக்கி இருக்காங்களா அண்ட் பவர் சேவிங்ஸ் ஆகும் ஈஸியான ஒரு கிளீனிங் ஆப்ஷனோட இந்த ஒரு ப்ராடக்ட் வருதான்றத பாத்துக்கோங்க. இது நம்ம 600 mm or 24 inch ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான ஹை ஸ்பீட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே 1 ல இருந்து 2 இயர்ஸ் வரைக்கும் நம்ம வாரண்டி எதிர்பார்க்கலாம். மேபி ஒரு சில பிராண்ட் நம்மளுக்கு அடிஷனலா 6 to 1 year வரைக்கும் வாரண்டி ப்ரொவைட் பண்ணலாம். இந்த மாதிரி அதிகப்படியான வாரண்டி இருக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும் அந்த ப்ராடக்ட் லைஃப் லாங். அது மட்டும் இல்லாம ஏதாவது இஷ்யூஸ் அப்படினாலும் நம்ம ஈஸியா சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்லியிருந்த இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய 600 mm வரக்கூடிய ஹை ஸ்பீட் சீலிங் ஃபேன் மாடல் என்ன இருக்குன்றத பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல ஆங்கர் ஹை ஸ்பீட் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். ஹை ஸ்பீட் சீலிங் ஃபேன் வித் 600 mm மாடலா வருது. சூட்டபிள் ஃபார் கிச்சன், வரண்டா, பால்கனிக்கு செட் பண்ணிக்கலாம். ஏரோடைனமிக் டிசைன் அண்ட் ஆப்டிமைஸ்ட் ஏர் ஃப்ளோ கொடுத்திருக்காங்க. இன்க்ரீஸ் ஃபேன்ஸ் எஃபிஷியன்சி அண்ட் ரெடியூஸ் நாய்ஸ். அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1599 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2587 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Vard high speed fan பத்தி பார்க்க போறோம். high speed ceiling fan for home, 100% copper 830 rpm மோட்டாரோட வருது. powder coated gloss finish and 4 blade fan மாடலா கொண்டு வந்திருக்காங்க. comes with 2 years கான வாரண்டி கவரேஜ் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1699 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 326 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Crompton high speed fan பத்தி பார்க்க போறோம். அலுமினியம் கூல் பிரீஸ் 600 mm ஃபேன் மாடலா வருது. 24 inches கான ஆன்டி ரஸ்ட் ஸ்மால் சீலிங் ஃபேன், 100% காப்பர் மோட்டார் அண்ட் டபுள் பால் பேரிங்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸ்பீட் 860 rpm, பவர் கன்சப்ஷன் 55 watts வரைக்கும் வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1839 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 478 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல கைதான் ஹை ஸ்பீட் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 600 mm 4 blade ceiling fan மாடல், 870 rpm மோட்டார் ஸ்பீட் அண்ட் 74 watts கான ஃபேன் மாடலா வருது. குட் எனஃப் பிளேட் ஸ்வீப் சைஸ் கொடுத்திருக்காங்க. ஹை ஹேர் ஸ்ப்ரேட் அண்ட் ஃபுல் ஏர் த்ரஸ்டோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2000 செல் பண்றாங்க. 9.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல உஷா ஹை ஸ்பீட் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 600 mm சீலிங் ஃபேன் வித்தவுட் ரெகுலேட்டரோட வருது. கிளாசி பவுடர் கோட்டட் பெயிண்ட் சுப்பீரியர் ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. பிரீமபிலிட்டி கிரேட் எலக்ட்ரிக் ஸ்டீல் லேமினேஷனோட இருக்கு. ஏர் டெலிவரி 100 cmm அண்ட் பவர் 74 watts வரைக்கும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2119 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 380 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Luminous high speed fan பத்தி பார்க்க போறோம். 600 mm high hair delivery with 4 blades ஓட வருது. டிசைனர் ஸ்மால் சீலிங் ஃபேன் ஃபார் கிச்சன்ஸ்க்காக தராங்க. பவர்ஃபுல் 820 rpm மோட்டார் அண்ட் பெட்டல் ஷேப்டு ஃபேன் மாடலா வருது. comes with a 2 year கான பெஸ்ட் இன் கிளாஸ் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2299 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 112 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Havells high speed fan பத்தி பார்க்க போறோம். 600 mm decorative and dust resistant fan மாடலா வருது. high power in low voltage HPLV ஓட தராங்க. 6 mm wider blade for higher air delivery, optimum air delivery and exotic rich looks ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3198 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 251 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஆட்டோ பேக் ஹை ஸ்பீட் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 600 mm BLDC மோட்டார் 5 ஸ்டார் சீலிங் ஃபேன் மாடல். ஏர் டெலிவரி ஆஃப் 110 cm with 840 RPM ஓட தராங்க. ரன்ஸ் 3x longer on an inverter battery. 2+1 year கான வாரண்டி அண்ட் பவுடர் கோடர் glossy finish பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3599 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 2740 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஹை ஸ்பீட் சீலிங் ஃபேன்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazonல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மெயின் நம்மளோட சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் நிக்கிறேன். சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. see you, have a nice day.